பயிர்களின் எதிரி நத்தை. இந்த நத்தை மாடி தோட்டத்தில் வந்தாலே உடனே அழித்து விட வேண்டும். எங்கள் தோட்டத்தில் நத்தைகள் இதுவரை வந்ததில்லை. இந்த வருடம் அழிக்கவே முடியாத அளவில் பெருகி செடிகளை நாசம் பண்ணி கொண்டு இருக்கு. மாடி தோட்டத்தில் நத்தை இருந்தால் அதை சாப்பிட தவளைகள் வரும். தவளைக்கு ஒரு பழமொழி உண்டு. அது என்னன்னா, நுழலும் தன் வாயால் கெடும். தவளைகள் போடுற சத்தத்தில் தவளையை பிடிச்சு சாப்பிட்றதுக்காக பாம்பும் தோட்டத்துக்கு வந்துடும். இந்த நத்தைகள் செடிகளின் இலைகளை எல்லாம் தின்று விடுவதால் செடிகளின் வளர்ச்சி பாதிக்கும். ஈரப்பதமுள்ள இடங்களில்தான் நத்தைகள் உயிர் வாழும். எங்கள் தோட்டத்தில் இந்த வருடம் ஏராளமான நத்தைகள் காணப்படுகிறது. இதை எப்படி ஒழிக்கிறதுன்னா, பல முறைகளை கையாண்டதில் எந்த முறையுமே சக்ஸஸ் ஆகலை. கடல் நீரில் வாழும் நத்தைகள் நன்னீரில் உயிர் வாழாது. நன்னீரில் வாழும் நத்தைகள் உப்பு நீரில் உயிர் வாழாது. அதனால இந்த முறையை பின்பற்றினதில் நல்ல ரிசல்ட் கிடைத்தது. இந்த முறையை பின்பற்றினால் 100% நத்தையை ஒழித்து விடலாம். அல்லது இந்த நத்தைகளை ஒழிப்பது மிக மிக சிரமம். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு மாடி தோட்டத்தின் ஒரு மூலையில் வைத்துவிட வேண்டும். தினம் தினம் மாடி தோட்டத்திற்கு போகும்போது கண்ணில் படும் நத்தைகளை பொறுக்கி எடுத்து உப்பு நீரில் போட்டு வர வேண்டும். நத்தையை பொறுக்கி எடுக்க பாலித்தீன் கவர் கொண்டும் எடுக்கலாம். அல்லது கையுறை அணிந்தும் நத்தையை பொறுக்கி எடுக்கலாம். அல்லது ஏதாவது இடுக்கி வைத்தும் அதை எடுத்து உப்பு நீரில் போடலாம். உப்பு நீரை தினம் தினம் மாற்ற வேண்டிய அவசியமில்லை. இந்த முறையில்தான் மாடி தோட்டத்து நத்தைகளை ஒழிக்க முடிந்தது. 100% நல்ல ரிசல்ட் கிடைத்தது. ஒரு நத்தை தப்பித்தால் கூட பெருகிவிடும். நத்தையை பார்ப்பதற்கே அருவருப்பாக தோன்றும். ஒரு நத்தை நூற்றுக்கணக்கான முட்டைகளை இடுகிறது. நத்தை முட்டைகளின் மேல் பொடி பண்ணிய உப்பை தூவிவிட்டால் முட்டைகள் அழிந்துவிடும். மழைக்காலங்களுக்கு முன்னதாகவே இந்த நத்தைகளை அழித்து விட வேண்டும். மழை சீசன் வந்தவுடன் பல்கி பெருகிவிடும் இந்த நத்தைகள். எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள நத்தையெல்லாம் மிக பெரிதாக வளர்கிறது. இந்த முறையை பயன்படுத்தி செடிகளை பாதுகாப்போம். வீடு என்று இருந்தாலே தோட்டம் வேண்டும். மன அழுத்தத்தை குறைப்பது தோட்டம். சீருடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.